சுவையான, அருமையான பெரிய முறுக்கு. நல்லா டேஸ்ட்டா இருந்துச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கேகே நகர் போற வழியில கரெக்ட்டா நம்ம மன்னாபுரம் சிக்னல் தாண்டுனோனே, கேகே நகர் போற வழியில இருக்கக்கூடிய அந்த பெரியார் ஆர்ச் பக்கத்தில பார்த்தீங்கன்னா, ஒரு தள்ளுவண்டி கடையில அண்ணன் ஒருத்தர் வந்து முறுக்கு போட்டிருந்தாரு. போய் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து ரேட்டு கேட்டேன். ஏன்னா, ஒரு முறுக்கு எவ்வளோன்னு கேட்டேன். "ஒரு முறுக்குலாம் இல்லைப்பா, 1/4 கிலோ முறுக்கு தான் இருக்குன்னாரு." எவ்வளோண்ணா 1/4 கிலோ முறுக்குன்னு பார்த்தா ரூ. 60. எத்தனை முறுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1/4 கிலோல 4 முறுக்கு இருக்குன்னாரு. அண்ணே எனக்கு அவ்வளோலாம் வேணாண்ணேன்னேன்னா, சரி 2 முறுக்கு வேணா தரேன்ப்பா அப்புட்னாரு. சரின்னு சொல்லி நான் 2 முறுக்கு வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. 2 முறுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 30. ஒரு முறுக்கு மட்டும் இல்லாம, ம் மிச் அ சிப்ஸு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சிப்ஸ்னா, உருளைக்கிழங்கு சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, அதே மாரி பார்த்தீங்கன்னா, இந்த வீல் சிப்ஸு இதெல்லாம் விக்கிறாரு. வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு புடிச்சிருந்தா கீழ வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. வணக்கம்.